வெல்கம் டு அஸ்வான் கிங் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, தீபாவளி வந்துருச்சு. அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பட்டாசு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பிரிச்சாச்சு, வாங்க திறந்து பார்க்கலாம். வா, இந்த வாட்டி ஊதுபத்திலாம் வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பிஜிலி ஒரு பாக்கெட், அப்புறம் சங்கு சக்கரம் ஒரு பாக்கெட், புஸ்வானம் ஒரு பாக்கெட், சாட்டை ஒரு பாக்கெட், புஸ்வானம் இன்னொன்று பாக்கெட், குருவி வெடி ஒரு பாக்கெட், கார்ட்டூன் ஒரு பாக்கெட், அணுகுண்டு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க அது ஒரு பாக்கெட், புஸ்வானம் ஒரு பாக்கெட், கார்ட்டூன் இன்னொன்று பாக்கெட். வாவ், இந்த தடவை பேப்பர் வழி 2 கொடுத்துருக்காங்க. 7 ஷாட் 2, $100 ஒன்று, புஸ்வானம் ஒன்று, 2 ஷாட் ஒரு பண்டல், 7 ஷாட் இன்னொன்று 2, பெரிய கம்பி மத்தாப்பு ஒன்று, பிஜிலி இன்னொன்று பிஜிலி வெடி, ரோமர் வெடி ஒன்று, ரோமர் வெடி இன்னொன்று 2, டோரா வெடி 2, ஃபேன்சி ஐட்டம் ஒன்று, பென்சில் ஒன்று, கம்பி மத்தாப்பு தான் நிறையா கொடுத்துருக்காங்க. 1 2 3 கம்பி மத்தாப்பு 3, ஸ்கை ஷாட்டு 1, கம்பி மத்தாப்பு, பென்சில் பட்டாசு 1, சின்ன சக்கரம் 1 2, டோரா 3, ஃபேன்சி ஐட்டம் 1, வெடிக்கிற சங்கு சக்கரம் 1, தாஜ்மஹால் சரவடி 1, அணுகுண்டு ஒரு பாக்ஸு, இன்னொன்று ஃபேன்சி சாட்டை 1, ஒரு ஊதுபத்தி தந்திருக்காங்க. அதுபோக நம்மளும் ஒரு ஊதுபத்தி வாங்கியிருக்கோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சிருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், என்னை லைக் பண்ணுங்கள்.